ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு நம்ம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் சரி, சளி இருமல் எல்லாமே அவங்க வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே மாறிடுச்சு. அதுவும் ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு சொல்லவே வேண்டாம். எங்க இருந்து தான் இவங்களுக்கு இதெல்லாம் வரும்னே தெரியல. அதுவும் பெரியவங்களுக்கு இதே ப்ராப்ளம் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இந்த டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணலாமே தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். இதற்கு தேவையான முதல் பொருள் தேன்ங்க. நான் நற்பவி ஹனில இருந்து முருங்கை தேன் வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஆர்கானிக்கா ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்தது. டேஸ்ட் வைஸ் அமேசிங்கா இருந்ததுங்க. அதுவும் முருங்கை தேன் மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. ஸோ அது கொஞ்சமா என் குழந்தையோட உள்ளங்கையில கொஞ்சமா வந்து விட்டுக்கிட்டு, பிளி பொடி நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. விலை வந்து ஒரு 50 ரூபாய் தான். அது ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்துக்கிட்டா போதுங்க. நீங்க ஒரு சிட்டிகையில எவ்வளவு வருதோ அதுதான். அதை எடுத்து கொஞ்சமா அந்த தேன்ல மிக்ஸ் பண்ணி குழந்தையவே சாப்பிட சொல்லுங்க. சூப்பரா இருக்குங்க டேஸ்ட். இதை நம்ம தினமுமே காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடுறதுன்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ரிலேட்டடான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் சரி, இல்லை ஒரு முறையும் சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஞாயிற்றுக்கிழமைகளோ இல்லை செவ்வாய்க்கிழமைகளோ ஸ்டார்ட் பண்றதுன்றது சீக்கிரமாவே குணமாகுங்க.